அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நிலா முற்றத்தின் சார்பாக வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைலாஷா கோனா நீர்வீழ்ச்சி பற்றிய தொகுப்பு தான். இப்போ நம்ம பார்ப்பது கைலாஷா கோனா நீர்வீழ்ச்சியினுடைய மலைத்தொடரை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கைலாஷா கோனாவுடைய நீர்வீழ்ச்சி கொஞ்சம் முன்னாடி தான் இந்த வனப்பகுதி. இந்த வனப்பகுதி ரெண்டு பக்கமும் ரொம்ப பசுமையாக அடர்த்தியான ஒரு காடுகளாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இதமாக இருக்கும். இப்போ நாம் கைலாஷா கோனாவுடைய நீர்வீழ்ச்சியினுடைய முகப்பு பகுதிக்கு வந்தாச்சு. கீழிருந்து மேலே செல்லும்போது இடதுபுறத்தில் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமிஜியினுடைய ஜீவ சமாதி அமைச்சிருக்காங்க. அதே போல் கீழிருந்து அந்த மேலே நீர்வீழ்ச்சி செல்வதற்கு படிக்கட்டுகள் உதவி யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ என் ஸ்ரீனிவாசுலு ரெட்டியார்ன்றவங்க இதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதே போல் நீர்வீழ்ச்சிக்கு போகும் வழியில் வலதுபுறத்தில் 2 கோவில், சின்ன கோவில்கள் இருக்குது. ஒன்று புற்று வடிவில் அம்மனும் நாக வடிவில் ஒரு தெய்வம் நம்மளுக்கு இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த 2 சின்ன கோவில்கள் பக்கத்திலே கொஞ்சம் பெரிய வழியில் தாயாருடைய சன்னதி இருக்குது. இந்த கைலாஷா கோனா நீர்வீழ்ச்சியினுடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடம் முழுவதுமே இந்த நீர்வீழ்ச்சியில் தண்ணி கொட்டிகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நீர்வீழ்ச்சியினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 40 அடிக்கு மேலே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த அருவி பார்த்தீங்கன்னா மலையிலையும் அங்கே சுற்றி உள்ள மூலிகை செடி கொடியெல்லாம் பட்டு வரனால இயற்கையாகவே இந்த அருவிக்கு மருத்துவ குணங்கள் நிறைய நிறைந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மற்றும் பத்மாவதி தாயார் திருமணம் செஞ்சுக்கிட்ட இடமாக நம்ம இந்த வரலாறு இந்த இடத்த பற்றி சொல்லுது. இந்த அருவியை சுற்றி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோயில் இருக்குது, ராமகிரி கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. அதனால் இது ஒரு நாள் சென்று வர ஒரு அருமையான இடமாக இருக்கும். இந்த அருவிக்கு சென்னையிலேருந்து ஊத்துக்கோட்டை வழியாக நாம் வர முடியும். இந்த அருவி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் நாராயணவனம் என்ற இடத்துல தான் இந்த அருவி இருக்குது. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.